வெல்கம் டு Arunika's கிச்சன். நாம இன்னைக்கு இட்லி தோசைக்கு உண்டான பொடிங்க 3 விதமான பொடி பார்க்க போறோம். நார்மல் இட்லி பொடி, அப்புறம் பூண்டு வச்சு பூண்டு பொடி பண்ண போறோம், அப்புறம் தேங்காய் வச்சு தேங்காய் பொடி பண்ண போறோம். இந்த பொடி எல்லாமே மினிமம் 1 மாசம் வரைக்கும் எதுவுமே கெட்டு போகாது. நம்ம அந்த பொடிக்கு என்னென்ன இன்கிரீடியன்ஸ் வேணும், எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு உண்டான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் காமிக்கிறேன் ஒன் பை ஒன்னா. ஃபஸ்ட்டு நம்ம நார்மல் இட்லி பொடிக்கு உண்டானது நான் இன்றைக்கி கருப்பு உளுத்தம் பருப்பு யூஸ் பண்ணுறேங்க. இது 1/2 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ப நம்ம காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது எல்லா பொடிக்கும் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது உப்பு, பெருங்காயம், ஆயில், இது 3 காமனாக யூஸ் பண்ணுறது. ஸோ இது 3 எல்லா பொடிக்கும் உண்டான நார்மல் காமன் இன்க்ரீடியன்ட்ஸ். அதனால் இது ஃபஸ்ட்டு இட்லி பொடிக்கு உண்டானது. அடுத்தது பூண்டு பொடிங்க. பூண்டு பொடி ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே டைம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு நம்ம காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய், தோலுடன் கூடிய பூண்டு தோலோடு தான் யூஸ் பண்ணணும், தோலை உரிக்கக்கூடாது. அப்புறம் அதே உப்பு, ஆயில், அது இது ரெண்டும் பூண்டு பொடிக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அடுத்தது நம்ம தேங்காய் பொடி 1/2 கப் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது காய்ந்த மிளகாய், அப்புறம் பெருங்காயம், உப்பு, நல்லெண்ணெய், இது எல்லாமே தேங்காய் பொடிக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ 3 பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆயில் விடுறேன், கொஞ்சமாக விட்டால் போதும். இது நம்ம ஃபஸ்ட்டு இட்லி பொடி பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு ஆயில் இருந்தால் போதும். நம்ம மிளகா வறுக்கிறதுக்கு உண்டான அளவுக்கு ஆயில் இருந்தால் மட்டும் போதுங்க. ரொம்ப ஆயில் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா சொதன்னு ஆகிடும். அதனால் இதில் இட்லி பொடிக்கு உண்டான மிளகாவை மட்டும் ஃபஸ்ட் நான் போடுறேன். இந்த மிளகா நல்லா க்ரன்ச்சி ஆகிற அளவுக்கு காந்த விடாமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம கட்டி பெருங்காயம் முன்னாடியே சேர்த்துக்கலாம். நான் யூஸ் பண்ணுற தூள் பெருங்காயம், அதனால் கொஞ்சம் பெருங்காயம் இந்த கூட மிளகா கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் நல்லா யூஸ் பண்ணால் நல்ல வாசனையாக இருக்கும். இந்த அளவுக்கு மிளகா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம இதை ஒரு ஆறுறதுக்காக ஒரு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இதே பேனில் நம்ம இந்த கருப்பு உளுத்தம் பருப்பை போட்டு வறுக்க ஆரம்பிச்சுக்கலாம். இது பாதியாக உடைச்சது, அதனால் நமக்கு வறுப்படுறது நல்லா தெரியும், காந்தாது. நம்ம தோலோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு அதோட ஃப்ளேவர் வரும்போது நம்ம உடச்சி பார்க்கணும் உள்ளங்கெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கான்னு சொல்லிட்டு. இது ஹாஃபாக உடச்சிக்கிறதுனால நம்ம இது நல்லா செவக்கிற வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுக்கணும். இது நல்லா வறுப்பட்டால் தான் அந்த இட்லி பொடியோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த உளுத்தம்பருப்பு எல்லாமே இந்த மாதிரி கன்சிஸ்டன்ஸில் வறுபட்டுருச்சுங்க. இதை நல்லா ஆறுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் பக்கத்தில் போட்டுக்கலாம். இது நல்லா ஆறிட்டு இருக்கும். இப்போ நம்ம கடைசியாக எள்ளு சேர்த்து போகிறோம். எள்ளு சேர்த்து எல்லா எள்ளும் பொரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். இந்த பொடி நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்ஸில் வறுக்கணும். அப்புறம் அரைக்கும் போதும் பக்குவமாக அரைக்கணும். அந்த அரைக்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி அரைக்கிறேன்ட்டு. இதை எல்லாம் பொரிய ஆரம்பித்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூப்பே எல்லா எல்லாம் பொரிஞ்சிடும், இல்லைன்னா சீக்கிரமே கறிடும். நம்ம தேங்காய் பொடிக்கு வறுக்க போகிறோங்க. அதே மாதிரி ஆயில் கொஞ்சமாக இந்த மிளகா வறுப்படுற அளவுக்கு ஆயில் விட்டால் போதும். இப்போ தேவையான அளவுக்கு மிளகா சேர்க்குறேன். சேர்த்து இது ஹாஃப் அளவுக்கு மிளகா வறுப்பட்டோடனே நம்ம நிறைய பெருங்காயம் சேர்க்கணும். தேங்காய் பொடியில் நிறைய பெருங்காயம் இருந்துச்சுன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுக்கலைன்னா, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்தா ஒன்றுத்துக்கும் அந்த வறுப்படுற டெம்பரேச்சர் மாறும். சில டைம் சில பொருள் தீஞ்சிடும். அதனால் நம்ம ஒன்று வறுக்கும்போது அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். இப்போது நம்ம தேவையான அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சப்பறமும் கொஞ்சம் வேணால் மேலே போட்டுக்கலாம். மிளகா வறுப்பட்டுருச்சு. மிளகாவை நான் எடுத்து பாத்திரத்தில் வச்சு ஆற வைக்கிறேன். அடுத்தது நம்ம வச்சுருந்த கருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கருப்பு உளுத்தம் பருப்பு சிவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ
உளுத்தம் பருப்பு செவந்துருச்சுங்க. இதை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதை எடுத்து ஆற வச்சுட்டு இப்போ தேங்காவை சேர்த்து தேங்காய் வந்து நல்லா செவக்க வறுக்கணும். ஃப்ளேம் கம்மியாக வச்சுட்டு இந்த தேங்காய் வந்து நல்லா வறுப்பட்டு இதில் உள்ள அந்த இதெல்லாம் போய் அந்த தேங்காயில் இருக்க நீரெல்லாம் உறிஞ்சிடும். நம்ம நல்லா வறுக்க நல்லா ட்ரையாக ரோஸ்ட் ஆகணும். அடுத்தது கொஞ்சம் கலர் நல்லா சேஞ்ச் ஆனதான் அது வந்து ஒரு 10லேருந்து 15 நாள் நம்ம வச்சுருக்கும் போது அந்த பொடி வந்து நல்லா வாசனையாக இருக்கும், கெட்டு போகாது. அதனால் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தேங்காவை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த தேங்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகணுங்க. உங்ககிட்ட கொப்பரை தேங்காய் இருந்துச்சுன்னா அதையும் யூஸ் பண்ணலாம். அது ரொம்ப நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நார்மல் தேங்காவாக இருந்தால் நல்லா நம்ம இந்த மாதிரி வறுப்பட்டு இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் நம்ம அதை நல்லா வறுக்கணும். வறுத்து இதை ஆற வச்சுட்டு நம்ம பொடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம கடைசியாக பூண்டு தூளுக்கு வறுக்க போகிறோங்க. இந்த பூண்டு தூளுக்கு நீங்கள் வெறும் மிளகா பூண்டை வந்து வச்சு மட்டும்தான் பண்ண போகிறோம். பட் டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதை கரெக்டான மெத்தடில் பண்ணல அப்படின்னா அது பொடி மாதிரி வராது. ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில், இந்த மிளகா வறுக்கிற அளவுக்கு தான் நான் ஆயில் விட்டுருக்கேன். இந்த மிளகாவை வறுத்து நம்ம கொஞ்சம் மிளகா வறுப்பட்டும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த எந்த பாத்திரத்தில் உள்ள சூட்லேயே அந்த மிளகா வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். இந்த மிளகா வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி அது அப்படியே நல்லா பொடிகிற மாதிரி வந்தால் தான் நமக்கு வந்து அந்த பொடி வந்து நல்ல டெக்ஸ்சர் நமக்கு கிடைக்கும். இந்த பூண்டை வந்து நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல, முழுசாக தோலோடு தான் போட்டு அந்த பொடியில் அரைக்க போகிறோம். அப்போ தான் அது நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் வெறும் மிளகா மட்டும்தான் நம்ம அந்த பூண்டு பொடிக்கு வறுத்துக்க போகிறோம். ஸோ மிளகா ஆஃப் குக் ஆனோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மிளகா வந்து இந்த அளவுக்கு வறுப்பட்டுருக்குங்க. நான் இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பாத்திரத்தில் உள்ள சூட்லேயே மிளகா வந்து மீதி நல்லா வறுப்பட்டு நல்லா கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கோங்க. ஃபஸ்ட்டு இட்லி பொடி பண்ண போகிறோம். இதில் ஏதோ தண்ணிக்குன்னு இல்லாத அளவுக்கு ஒரு டைம் நம்ம மிக்ஸி ஜாரை ஒரு டைம் தொடச்சிக்கலாம். கம்ப்ளீட்டாக ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் அது ரொம்ப நாள் வறுக்கும்போது அதில் எந்த ஒரு காரத்தன்மையும் அது வீணாக போன அந்த எந்த ஸ்மெல்லும் வராது. ஸோ நம்ம முதல் மிக்ஸி ஜாரை ஒரு டைம் தொடச்சிட்டு நல்ல ஒரு துணியை வச்சு கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த பொடி அரைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இட்லி பொடிக்கு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போடக்கூடாது. ஃபஸ்ட்டு மிளகா நல்லா வறுப்பட்டுருக்கு. அந்த பாருங்கள் நல்லா சவுண்டு வருது கிறிஸ்பியாக. மிளகா போட்டுட்டு இப்போது இதில் தேவையான அளவுக்கு உப்பு, இட்லி பொடி தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போது இதை வந்து மிக்சியில் போட்டு இந்த மிளகாய் எல்லாம் நல்லா பொடியாகிற அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து நல்லா கம்ப்ளீட்டாக பொடி ஆகிடுச்சிங்க. இப்போது அடுத்தது நம்ம வெறும் உளுத்தம்பருப்பு மட்டும் சேர்க்கணும். சேர்த்து நரன்னு இருக்க மாதிரி முதல் உளுத்தம்பருப்பு பொடி பண்ணிக்கணும். எல்லா உளுத்தம்பருப்பையும் சேர்த்து எள்ளு வந்து நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ பார்த்தோன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் ரொம்ப நைஸாக இருந்துச்சுன்னா இருக்கிறதோட கொஞ்சம் நரன்னு இருந்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நைஸாக வேணும்னா நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது இப்போ எள்ளு சேர்த்து ஒரு 2-3 சுற்றிக்கலாம். இப்போ எள்ளெல்லாம் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இதை கிரைண்ட் பண்ணிவிட்டு நான் என்ன மாதிரி டெக்ஸ்சரில் இருக்குன்னு காமிக்கிறேன். இட்லி பொடி நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இதில் வந்து வேறு ஒரு பாக்ஸில் இந்த என்ன மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துருக்கு பாருங்கள். இன்னும் 3 நிமிஷங்கள் வந்து இதை வெளியில் வச்சு அந்த மிக்சியோட சூடெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு இதை மூடி வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம தேங்காய் தூள் அரைக்க போகிறோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வறுப்பட்ட உளுத்தம் பருப்பு மிளகா போட்டிருக்கேன். இப்போ இது கூட உப்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அப்புறமா நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் முன்னாடியே போட்டோன்னா அது ஒரு மாதிரி ஆயிலி ஆகிடும், பொடி மாதிரி வராது. ஸோ இதை ஃபஸ்ட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்து நம்ம ஒரு 2-3 நிமிஷம் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அந்த எல்லாம் பொடியாக இருக்குதுங்க. இப்போ நம்ம தேங்காவை சேர்த்து நம்ம அப்படி ட்ரையாக பொடி பண்ணிக்கலாம். தேங்காவை சேர்த்து 1 நிமிஷம் விட்டு அரைக்கலாம். மிக்சியை கண்டினியூஸாக ஓட்ட வேண்டாம். அப்போ தான் அது நல்லா அந்த பொடிப்படும். லைட்டாக பொடி ஆகணும். இது ஒரு சுற்றி பாருங்கள் லேசாக.
உடனே பொடி ஆகிடுச்சு அப்படின்னா ஓகே, இல்லைன்னா இன்னும் ஒரு நிமிஷம் விடுங்க. ரொம்ப நாளைக்கு கண்டினியூஸாக மிக்ஸி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டாம். பொடி வந்து அரைப்பட்டாச்சுங்க. இது என்ன மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் செம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம பூண்டு பொடிக்கு அந்த மிளகா வந்து நல்லா வறுப்பட்டிருக்கு. இந்த மிளகாவோட சத்தம் பாருங்கள், நல்ல கிறிஸ்பி ஆகிடுச்சு. இப்போது இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இந்த மிளகா வந்து இந்த விதையெல்லாம் நல்லா அடிப்பட்டு நல்லா ஃபைன் ஆகணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம் நம்ம, தண்ணிலாம் விடாமல். ஏன்னா பொடின்றதுனால எதுலேயுமே நான் தண்ணி சேர்க்கல. இப்போ இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூண்டை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அரைச்சோன்னா அது பொடி மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். மிளகா வந்து நல்லா அரைச்சிட்டோம். நம்ம இந்த மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம இப்போ பூண்டு சேர்க்குறோம். பூண்டு வந்து ரொம்ப ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து மிளகாவுக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சமாக ஒரு 5-6 பால் ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சமாக அரைச்சி பாருங்கள். ஏன்னா நிறைய பூண்டு போட்டாலும் சொதன்னு ஆகிடும். நான் வந்து இன்றைக்கி 6 பூண்டு பல் சேர்த்துருக்கேன். ஒரு 10-11 மிளகா இருக்கும். அந்தளவுக்கு வறுப்பட்டதுக்கு 6, அதுக்கு ஹாஃப் ஆஃப் த அளவுக்கு தான் நான் பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை போட்டு நம்ம வந்து கண்டினியூஸாக மிக்ஸியை ஓட்டாமல் ஒரு நிமிஷம் ஓட்டிட்டு எடுத்து பார்க்கலாம். ஏன்னா கண்டினியூவாக அரைச்சா அது சட்னி மாதிரி வந்துடும். எல்லாம் இந்த பூண்டில் உள்ள ஈரப்பதம் எல்லாம் அதில் ஒட்டிக்கும். அதனால் நம்ம லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸியை போட்டு ஒரே ஒரு நிமிஷம் ட்விஸ்ட் பண்ணி நான் இந்த மாதிரி இதில் கொஞ்சம் ஈரப்பதம் வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்ல பொடி மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது வந்து நம்ம உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா அது சட்னி மாதிரி ஆகிடும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி 1 ஸ்பூன் தேங்காய் போட்டு அரைச்சா அது பூண்டு சட்னி மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போது பூண்டு பொடி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் செம சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போது இட்லி பொடி, தேங்காய் பொடி, பூண்டு பொடி 3 பொடியும் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போது இதை வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டு குழச்சி சாப்பிட்ணும். இட்லி ஆர் தோசை கூட. நான் வந்து இன்றைக்கி தோசை வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லா ஆயில் விட்டு குழச்சி நம்ம சாப்பிட்ணுங்க. இந்த பூண்டு பொடி கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு குழச்சாதான் அதில் உள்ள அந்த காரத்தன்மை கம்மியாகவும் நல்லா செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ 3 பொடியும் செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம நல்லா இதை குழச்சிட்டு இந்த 3 விதமான பொடி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப குயிக்காக ஈஸி மெத்தடில் இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.